மணி பிளான்ட் ட்ரீ பிளான்டிங் நெட்வொர்க் வழங்கும் பறவைகள் அறிவோம் பகுதியில் இன்று காண்பது மீன்கொத்தி. கிங்ஃபிஷர் எனப்படும் மீன்கொத்திகள் உலகமெங்கும் பரவலாக காணப்படும் ஒரு பறவை இனமாகும். இப்பறவைகள் ஆப்பிரிக்கா, ஆசியா, ஓசினியாவின் வெப்பமண்டல பகுதிகளில் காணப்படுபவை. இக்குடும்பத்தைச் சேர்ந்த பறவைகள் 118 இனங்களை கொண்டவை. எல்லா வகையான மீன்கொத்திகளும் தாம் பிடித்த இரையை மரத்தில் அடித்தோ கல்லில் வீழ்த்தியோ கொன்று உண்கின்றன. இவற்றின் கண்கள் நீருக்குள்ளும் வெளியேயும் பார்க்கக்கூடிய வகையில் முட்டை வடிவ வில்லையை கொண்டுள்ளன. மீண்டும் நாளை சந்திப்போம்.